கலர்ஃபுல்லான கிரில் சிக்கன் இன்னைக்கு ஓவனில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பவுலில் நாலு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் தயிர் சேர்த்துக்கோங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் புளிப்பாக இருக்கக்கூடாது இதோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கொஞ்சமா கஸ்தூரி மேத்தி ஒரு ஹாஃப் பீஸ் அளவுக்கு லெமனை ஸ்க்வீஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சால்ட் தேவையான அளவு இந்த மசாலா எல்லாமே நான் ஒரு கிலோ சிக்கனுக்கான அளவு தான் சொல்லியிருக்கேன் ஸோ இப்போ இதை நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க சிக்கனை நல்லா இந்த மாதிரி ஸ்கின்னோடு நான் எடுத்திருக்கேன் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க உங்களுக்கு ஸ்கின் வேண்டானா நீங்கள் ஸ்கின் ரிமூவ் பண்ணிக்கலாம் ஸோ இந்த மசாலாவை இப்போது இந்த சிக்கனில் நல்லா கோட்டார மாதிரி மேரினேட் பண்ணிக்கோங்க மினிமம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது இந்த சிக்கன் நல்லா ஊறியிருக்கணும் அப்போ தான் உங்களுக்கு ஃப்ளேவர் க்ரில்ல நல்லா உங்களுக்கு இறங்கி சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் உங்கள் கிட்டே க்ரில் இல்லைன்னா நீங்கள் ஓவன் இல்லாமல் பேனில் கூட செய்யலாம் அந்த ரெசிபி கூட நான் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன் நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க ஸோ இப்போது இதோட ஒரு சூப்பரான கார்லிக் பேஸ்ட் அரைச்சிக்கலாம் இதில் நான் நாலு பீஸ் அளவு பூண்டு ஒரு ஹாஃப் லெமன் ஒரு எக் ஒயிட் நல்லா இதை சேர்த்து கொஞ்சமாக சால்ட் விட்டு நல்லா இதை மிக்சியில் பேஸ்ட் பண்ணிக்கணும் ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க இப்போ இதோட நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க அப்போ தான் உங்களுக்கு நல்லா க்ரீமியான கார்லிக் பேஸ்ட்டாக கிடைக்கும் இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு க்ரீமியாக ரெடி ஆகிடும் ஸோ ஃபைனலாக நம்மளோட கார்லிக் பேஸ்ட்டும் ரெடி ஆகிடுச்சு ஸோ இப்போ க்ரில் ஓவனில் நம்ம மோட வச்சுக்கலாம் ஸோ இந்த சிக்கன் இப்போ ஃபைனலாக சூப்பர் அண்ட் கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு சர்வ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிக்கோங்க மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க